வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் அப்படி இருக்கிறீங்கள். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற விஷயம் அப்படின்னு சொன்னால், என்னோடய வீட்டில் நான் வளர்க்குற டால்மேஷன் breed, அதாவது என்னுடைய டாக். எல்லாருமே பெட் லவர்ஸ் இருப்பீங்க நிறைய பேர். அதுமாதிரி நாங்களும் பெட் லவர்ஸ் தான். எங்களோட வீட்டில் ராஜாக்கள் 2 பேர் இருக்கணும். அதில் ஒரு ஆளுக்கு திடீர்னு இருந்தால் போல் வருத்தம் வந்துடுது. அது என்ன வருத்தம்ன்றே எங்களால் கண்டுபிடிக்க இல்லாமல் போயிட்டுது. நிறைய டாக்டர்ஸோட அட்வைஸ் எல்லாம் கேட்டு இருக்கிற இன்ஜெக்ஷன், இருக்கிற டேப்லெட் எல்லாமே வேண்டி கொடுத்தும் அவருக்கு க்யூர் பண்ணலாம் போயிட்டுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர் சாப்பிட்டா உடனே வாமிட் பண்ணிடுவார். அப்போ எல்லோரும் பூச்சி அப்படின்னு சொல்லி நிறைய ஊசியல் மருந்துகளை தந்துச்சுன்னா, நாங்களும் அவருக்கு வாமிட் பண்ணதே சாப்பிட்றாருன்னு சொல்லிவிட்டு நாங்களும் வேண்டி கொடுத்தோம். பட் ஆனால் அவருக்கு அது க்யூர் ஆகலை. அதுக்கு பிறகு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு கேட்க, எங்களோட அண்ணா ஃபாரினில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணி, இப்படி எங்களோட வீட்டில் வளர்க்குற ப்ரீடுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னென்னு கேட்க அவள் உடனே சொன்னால், நீங்கள் இது உடனே எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா மாத்திரம்தான் இவருக்கு என்ன வருத்தம்னு கண்டுபிடிக்கலாம்னு சொன்னேன். ஓகே, நாங்கள் இருக்கிற இடத்துல எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இவைக்கு எக்ஸ்ரே எடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு இங்கே இல்லை, அந்த லேப் இங்கே இல்லை. ஸோ நாங்கள் குருநாகலில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே தான் அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. குருநாகலில் தான் எக்ஸ்ரே எடுக்கலாம், அங்கே தான் லேப் இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் எக்ஸ்ரே எடுக்க போயிட்டோம். அங்கே போனால் உடனே ஒரு ஜாக்கெட் டாக்டர் தந்தார். இதை அவருக்கு சாப்பிட கொடுங்க, அதுக்கு பிறகு தான் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம், அப்போ தான் தெரியும் அவருக்கு என்ன பிரச்சனை தொண்டையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நாங்கள் ஜாக்கெட்டெல்லாம் கொடுத்துட்டு, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால், அவர் எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு தான் இப்போ அவருக்கு வாய்க்கு மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இப்போ அவரை படுக்க, மனுஷருக்கு எப்படி எடுப்போமோ அப்படி தான் அவருக்கும் எடுத்தது. இப்போ எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே எடுத்து இப்போ நாங்கள் பார்க்குறதுக்கு வெளிக்கிட்டோம். இப்போ அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து விட மாட்டேன்ட்டார். ஏன்டா திமிரி அடித்து விட மாட்டேன்னு தான் டென்ஷன், பயம் அவைக்கு தங்களோட இடத்துலேருந்து வேறு இடத்த கொண்டு போகிறேன்னு சொல்லி. அப்போ ஒரு மாதிரி அப்பா கையை பிடிக்க எங்களோட தம்பி காலை பிடிச்சார். ஓகே, நல்லபடியாக இப்போ எக்ஸ்ரே எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் டாக்டர்கிட்ட எக்ஸ்ரே கொண்டு போய், டாக்டர் இப்போ என்ன பிரச்சனை அவருக்குன்னு தான் எக்ஸ்ரே பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னார். ஆனால் என்னென்னு சொன்னால், தொடர் வாமிட் இருந்தால் நீங்கள் உங்களோட வீடுகள்லேயும் இப்படி டாக்ஸ் இருந்தால் தொடர் வாமிட் இருந்தால் கட்டாயம் நீங்கள் எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். என்ன சொன்னால், எனக்குமே இது விஷயம் தெரியாமல் நான் இருக்கிற இன்ஜெக்ஷனுகள், டேப்லெட்டுகள் எல்லாத்தையுமே எல்லோரும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் ஒவ்வொன்று சொல்ல நான் இவரை க்யூர் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிவிட்டு இவருக்கு நான் கூடுதலான இன்ஜெக்ஷனுகள், இதுகள் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே அடித்தேன். ஆனால் பட் அவருக்கு க்யூர் ஆகலை. ஆனால் தேங்கோடு எங்களுக்கு ஏதோ ஒரு கடவுள் மாதிரி அந்த ஃபாரினில் இருக்கிற அந்த டாக்டர் எங்களுக்கு விஷயத்தை சொன்னபடியே நாங்கள் முந்திட்டோம். மானிட்டரில் டாக்டர் எங்களுக்கு விஷயத்தை விளக்குறார். அவர்கிட்ட எக்ஸ்ரே ரிப்போர்ட் இது தான். இப்போ இதை தான் இவர் விளக்கி கொண்டிருக்கிறார். இவருக்கு என்ன வருத்தம், என்னத்துக்காக இவருக்கு சாப்பாடு இவர் சாப்பிட்டோன்னா வாமிட் எடுக்கிறாருண்டு. அப்போ தான் டாக்டர் எங்களுக்கு சொன்னார், இந்த வருத்தத்துக்கு பேர் megaesophagus தானா இந்த வருத்தத்துக்கு பேராம். இது என்னென்னு சொன்னால், எங்களோட உணவு குழாய், இப்போ மனுஷருக்கு எப்படி உணவு குழாய் இப்படி இருந்து அது நாங்கள் சாப்பிட அப்படியே பிடிச்சி உள்ளுக்க புஷ் பண்ணி அனுப்புமோ, அதே மாதிரி தான் இவைக்கும் இருக்கும். ஆனால் இவருக்கு உணவு குழாய் வேலை செய்யுதில்லை. அதாவது சாப்பிட்ற சாப்பாடு இறப்பைக்குள்ளே இறங்குதில்லை. அதனால தான் அவருக்கு திருப்பி வாமிட் வருது அப்படின்னு சொன்னார். இந்த வருத்தத்தை இவைக்கு க்யூர் பண்ண முடியாது. இது லைஃப் டைம் இவைக்கு இப்படியே தான் இருக்கும். ஆனால் இவையை எப்படி க்யூர் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால், இவைக்கு சாப்பாட்டு முறையை நாங்கள் மாற்றணும். இவை குனிஞ்சிருந்து சாப்பிட்றத நிமிந்திருந்து சாப்பிட வைக்கணும். மனுஷர் மாதிரி இருத்தி வச்சு இவைக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ தான் இவருக்கு இதை க்யூர் பண்ணி எடுக்கலாம். மற்றது எங்களுடைய பராமரிப்பில் தான் இவர் எப்படி இனி ஹெல்த்தியாக எழும்புறாருன்றது இருக்குது. நாங்கள் தான் இவரை கவனமாக பார்த்துக்கொள்ளணும். ஆனால் இவருக்கு திக்கான சாப்பாடு எதுவும் கொடுக்கக்கூடாது, தண்ணியாக தான் கொடுக்கணும். லிக்விட் ஃபார்மில் தான் இவருக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ தான் இவருக்கு டக்குண்டு அப்படியே இறப்பைக்குள்ளே ரங்கும். இல்லைன்னு சொன்னால் திக்காக கொடுத்தா தொண்டையிலேயே நிற்கும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் எனக்கு ஒரு வீடியோ காட்டியிருந்தால், நீங்கள் இப்படி இவருக்கு ஒரு சேர் செய்து அதில் ஏற்றி வச்சு சாப்பாடு கொடுங்கண்டு. நாங்கள் உடனே என்ன செய்துட்டோம்னு சொன்னால், அதே மாதிரியே ஒரு சேரை செய்து உடனே கொண்டு வந்துட்டோம்.
ஏன்டா அவர் சாப்பிடாம எந்த சரியான லோ ஆகிட்டார். அப்போ எங்களுக்கு சரியான கவலையாக போயிட்டு அப்படி அவரை விட முடியாது. என்ன நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிவிட்டு அவரை அப்படியே விட முடியாது. நாங்கள் ஒரு கார்பெண்டரை பிடிச்சி டக்குன்னு அப்படி ஒரு சாரை செய்து எடுத்துட்டோம். மற்றது இவருக்கு வந்து இவர் முதல் நாங்கள் பார்க்க முன்னம் சாப்பிட்டு சத்தி எடுத்தோன்னு இவர் தானே, அதனால சில நேரம் சாப்பாடுகள் வந்து உள்ளுக்க தொண்டையில் இருந்து அது இன்ஃபெக்ஷன் ஆக்கி இருக்கலாம். அதனால் இவருக்கு வேறு கிருமிகள் வைரஸ் ஏதாவது அட்டாக் பண்ணியிருக்கு. அதனால் இவருக்கு ஆன்டிபயோட்டிக் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐவி மூலம் ஆன்டிபயோட்டிக் வந்து அடித்து விட்டுட்டு திருப்பி 4 நாளைக்கு அதை கண்டினியூ பண்ண சொல்லிச்சினேன். நான் இப்போ இவருக்கு என்ன செய்தேன்னு சொன்னால் அந்த ஆன்டிபயோட்டிக்கை 4 நாளும் கண்டினியூ பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்டை விடாமல் செய்துட்டு சாப்பாட்டையும் இவருக்கு அந்த சாரில் வச்சு நல்ல லிக்யூடாக சிக்கன் சூப் மற்றது இந்த முட்டையும் பாலும் அடித்து கொடுத்து அப்படியெல்லாம் கொடுத்து அவரை ஒரு மாதிரி க்யூர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தான் எங்களுக்கு சரியான சந்தோஷம். பாருங்கள் எப்படி நிற்கிறாருன்னு சொல்லிட்டு. அன்றைக்கு சரியான லோ வருது, எங்களுக்கு பார்க்கவே இயலாமல் போயிட்டுது. உங்களோட வீட்டிலேயும் இப்படி பெட்ஸ் இருந்தால் கட்டாயமாகவே வொமிட் பண்ணினமா இருந்தால் நீங்கள் கட்டாயம் திருப்பி நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணி மருந்து கொடுத்தும் அவைக்கு நிற்கலைன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை. இல்லாட்டி பிளட்டையாவது செக் பண்ணி பாருங்க. ஈமோக்ளோபின் பிரச்சனையும் பெருமென்று சொன்னவே சில நேரம் சத்தி எடுக்கிறதுக்கு ஈமோக்ளோபின் குறை இருக்கிறதாலேயும் அவை சத்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னவே. ஆனால் இவருக்கு கொஞ்சம் அந்த ஈமோக்ளோபின் கொஞ்சம் அது வர்றதுக்கான இது இப்போ இருக்கையில் இப்போ நாங்கள் பார்க்க இருக்கையில் பிறகு நீங்கள் பிளட் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னவே. ஆனால் நான் இவருக்கு ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் தொடர்ந்து அடித்தேன். 4 நாள் தொடர்ந்து அடித்தேன், ஐவி மூலம் அடித்தேன். ஓகே, இப்போ வந்து நான் இவருக்கு லிக்யூடாக தான் சாப்பாடு கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் 2-3 நாள் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டவர். அந்த சாருக்கில் வச்சு இருத்தி சாப்பாடு கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் எனக்கு இருந்தது. அவருமே பழக்கப்படையில் அவர் கத்த வலிக்கிட்டார். இருந்தாலும் நாங்கள் விடையில் எங்களோட முயற்சியை நாங்கள் கைவிடையில். என்னென்னு சொன்னால் நாங்கள் வளர்த்துனாங்கள், பாசமாக அன்பாக வளர்த்துனாங்கள். அவரை அப்படி வருத்தத்தோடு எங்களுக்கு கைவிட எங்களுக்கு விருப்பம் இல்லை. உங்களோட வீட்டிலையும் அப்படி ஒரு இப்படி பெரிய இனமான டாக்ஸுக்கு இப்படி இந்த வருத்தம் பாரதான். கூடுதலாக ஜெர்மன் ஷெப்பர்டுக்கெல்லாம் பாரதிலேருந்து டாக்டர் சொல்லியிருந்தார். நீங்களும் அப்படி வந்திருந்தால் கவனமாக பாருங்கள். இந்த வருத்தத்துக்கு மெகாஎசோஃபேகஸ் தான் இதுக்கு பேரா. மெகாஎசோஃபேகஸ் தான் இந்த வருத்தத்துக்கு பேர். நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் டாக்டரை போயிட்டு கேளுங்க இப்படி இருக்காண்டு. நானே இந்த வீடியோஸ் இந்த வருத்தத்தை எப்படி க்யூர் பண்ணலாம், இவரை என்ன செய்யலாம், இவருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கலாம்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன் நான். ஆனால் எனக்கு கிடைக்கல. தமிழில் ஒரு தடவை அப்படி போட்ட மாதிரி எனக்கு தெரியலை. ஒரு வேளை இருக்கலாம், நான் பார்க்க எல்லாமே இருக்கலாம். இது வந்து நிறைய பேர் ஹெல்ப்பாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். அதனால தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.